Hello guys, welcome to my channel Aman Mom. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது இந்த ஜூஸியான டெண்டரான சூப்பர் சாஃப்டான grill chicken and vegetables குண்டான ரெசிபி தான். இது ப்ரெப் பண்ணுறதுக்கு வெறும் 5 நிமிஷம் தாங்க ஆகும். நீங்கள் ரொம்ப டயர்டாக ரொம்ப சோம்பேறித்தனமாக லேசியாக என்ன மாதிரி ஃபீல் பண்ணுற டைம்லலாம் நீங்கள் இது கண்டிப்பாகவே செய்யலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, ரொம்ப ஜூஸியாக ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப ஹார்ட் வார்மிங் ரெசிபி இது. வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். பை த வே எனக்கு கொஞ்சம் கோல்டு இருக்குது, அதனால தான் என் வாய்ஸ் ரொம்ப கொடூரமாக இருக்குது. ஐ எம் ரியலி சாரி ஃபார் தேட். பட் வாங்க ரெசிபியை கண்டினியூ பண்ணிடலாம். இப்போ ஒரு கப்பில் நான் வந்து மசாலாஸ் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து 2 ஹீப்டு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது தலை தட்டி எடுக்காமல் முழுசாக இருக்கிற 2 டீஸ்பூன்ஸ் அளவுக்கு கார்லிக் பவுடர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா அதே மாதிரி 2 ஸ்பூன் அனியன் பவுடர் எடுத்துக்கிறேன். இந்த கார்லிக் பவுடர் அனியன் பவுடரெல்லாம் நட் அண்ட் ஸ்பைசஸ் அப்புறம் ப்ரௌன் ட்ரீ இந்த மாதிரி கடைகள்லாம் ஈஸியாகவே கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம நார்மல் சில்லி பவுடரை வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது நான் 3/4 கிலோ சிக்கன் செய்கிறதுனால இந்த அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு பிங்க் சால்ட்டு, நான் கிட்டத்தட்ட 5 வருஷமாக பிங்க் சால்ட் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எனி டைப் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணலாம். சன்ஃப்ளவர் ஆயில், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், எந்த மாதிரி ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஆயிலும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்மளுக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்தாலே போதும். ஸோ பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ நீங்கள் கொஞ்சோண்டு எடுத்து ட்ரை கூட பண்ணி பாருங்கள். ஏதாவது சீசனிங் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய பவுலில் நான் வந்து எனக்கு கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுறேன். ஃபஸ்ட்டு கேப்சிகம் இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். அப்புறமா வந்து ஆனியன்ஸு, அதையும் வந்து க்யூபாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நீங்கள் எல்லா கலர் கேப்சிகமும் போடலாம். பொட்டேட்டோஸ் அப்புறம் வந்து கேரட் இது மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். நான் வந்து சிக்கன் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ஸ்கின்லெஸ்ஸாக வாங்கியிருக்கேன். தை பீசஸும் இந்த ட்ரம் ஸ்டிக்கும் வந்து எடுத்திருக்கேன். இந்த தொடை பீஸும் ட்ரம் ஸ்டிக்கும் ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக ஏற்கனவே இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி மீட் வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் போன் இருக்கிறதாவும் தை பீசஸ் வந்து எடுத்துக்கலாம் தாராளமாக. இது வந்து போன்லெஸ்ஸு, கிட்டத்தட்ட 3/4 கிலோ எடுத்துருக்கிறேன் நான். இது கூட வந்து இந்த ஸ்பைஸ் மிக்ஸையும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 1 மணி நேரம் வரைக்குமே ஊற வைக்கலாம். அதாவது 15 மினிட்ஸ்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் ஊற வைக்கலாம். நான் வந்து ஒரு 20 நிமிஷம் தான் ஊற வச்சேன். அதுக்கு மேலே என்னால் பொறுமை காக்க முடியல. அதனால் அந்த டைம்க்கே வந்து ரொம்பவே நல்லாவே வந்தது. நல்ல ஜூஸியாக ரொம்ப டெண்டராக வந்தது. அந்த மசாலாலாம் உள்ளார ஃபுல்லாக இறங்கி இருந்தது. காரணம் வந்து நம்ம கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இது குக் பண்ணுவோம். அந்த ரீசன்னால் கம்மியான டைம் மேரினேஷன் விட்டாலே ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் 1 மணி நேரம் நீங்கள் விட்டிங்கன்னா அப்போ ரிசல்ட் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த அளவுக்கு மசாலா கோட் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ்லேயும் சிக்கன்லேயும் நான் தடவி வச்சுருக்கேன். பாருங்கள் கேப்சிகமில் எந்த அளவுக்கு கோட்டாக இருக்குது, சிக்கன்லேயுமே பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக கோட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி கோட்டாச்சுன்னா மசாலா ஃபுல்லாகவே உள்ளார இறங்கிரும். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் இது ஒரு கிளாஸ் பேக்கிங் டிஷ் மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் கிளாஸோ இல்லை அலுமினியமோ எது வேணாலும் கூட எடுத்துக்கலாம். நம்ம இது ஓடிஜியில் தான் இப்போ பண்ண போகிறோம். இதில் நான் கொஞ்சம் ஆலிவ் ஆயிலை வந்து இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக தடவி விட்டுக்கிறேன். காரணம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 1 ஹவர் குக் ஆக போகுது இல்லையா, அதனால் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக கீழே ஒட்டாமல் அழகாக வரும். அதனால் எல்லா பக்கமுமே வந்து தடவி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை கீழே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். காரணம் வந்து அந்த வெஜிடபிள்ஸில் இருக்கிற அந்த சாரும் வந்துட்டு இந்த சிக்கனில் நல்லா இறங்கும். அந்த காரணத்துக்காக கீழே ஃபுல்லாகவே வந்து நான் சிக்கனை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா மேலே வந்து நம்மளோட அனியன்ஸையும் கேப்சிகமையும் வந்து மேலே போட்டுக்கலாம். இப்போ ஒன்று போட்டுட்ருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து தனித்தனியாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். காரணம் வந்து ஒன்று மேலே ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா குக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பேக்கிங் டிஷ்ஷும் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்பவே நல்லா வந்து நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே நம்மளோட வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து போட்டுடலாம். சூப்பராக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இப்போது இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நம்ம 170 டிகிரிஸில் ஓடிஜியில் வச்சு எடுக்க போகிறோம். நீங்கள் நடுவில் வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாவே வந்து சீக்கிரமாக எல்லா பக்கமுமே வந்து குக் ஆகி சூப்பர் ஜூஸியாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துருக்கோம் 1 ஹவர் கழித்து எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப ஜூஸியாக இருக்கும். நம்ம ப்ரிப் பண்ண டைம் வந்து நீங்கள் பார்த்த மாதிரி ஒரு 3-4 நிமிஷம் தான் ஆகும்.
இந்த ரெசிபி உடனே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அண்ட் இந்த சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப் அண்ட் ஆல்சோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிட்டர்னிங் பீப்புள்னா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் விசிட்டிங் அஸ் அகைன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஃபார் யோர் டைம். I'll catch you next time. This is Vanitha signing off.